Hi, hello, namaste, welcome back my YouTube channel. Mate chalo sakala onnichu hatte super badane mata pidadondulleri illa pidadondulla ondi devasthana hoyinde ondi devasthana undu ancha odu garodundu ata radio undu atili tojipondulle yani enchinu maltondulleri undu ಇದು ಕಾಣೆ ಮೀನಿ ಕಾಣೆ ಎಲ್ಲೆಲ್ಲಿಯ ಕಿನ್ನಿ ಕಾಣೆ ಒಂದು ಚಿಕನ್ ಗ್ರೇವಿ ತಮಿಳ್ ಚಿಕನ್ ಗ್ರೇವಿ ಇದು ಮಟನ್ ಒಕ್ಕ ಇದೇನದು ಫಿಶ್ ಕರಿ ಒಂದು ಬೊಂಡಸ್ ಟೀ ಸಮ್ಮನ ಮಲ್ತೊಂದುಲ್ಲೆ ಇದು ಚಿಕನ್ 65 ರೆಡಿ ಮಲ್ತೊಂದುಲ್ಲೆರ್ ಜೆಂಜಿ ಸೂಪು ನಂಡು ಸುಪ್ಪು ಒಂದು ಮಟನ್ ಗ್ರೇವಿ ಏತ್ ಬಗೆ ಗೆನ್ಪುಗ ನಮ್ಮ ಉಂತುಲೆ ಸುಮಾರು ಬಗೆ ಅಂಡ್ ಎಂಕೆ ಕನ್ಫ್ಯೂಸ್ ಒಂದುಂಡು ಬೊಕ ಲಾಸ್ಟ್ ಅನಸ್ ಮಲ್ಪುನ ತೋಚ್ಪ ಎಂಕೆ ಇತ್ತೆ ದೇವಸ್ಥಾನ ಪೋಂದುಲ್ಲ ದೇವಸ್ಥಾನ ಪೋದು ಬತ್ತದು ಸಮ್ಮನ ಅವಾಗ 2 ಜನ ಉಳ್ಳೇರ ಅಕ್ಕುಲಿ ಅಂಕುಲ್ ಬರ್ಪಿನೇರು ತುಂಬೆ ಪೋಪೇರ ಅಂದು ಮನಸ್ಸಾದ್ರು ಮೊಯರ್ಲ ಎಂಕಲ್ ನೊಟ್ಟಿಗೆ ಬರ್ಪೇರು ಮಲೇಷಿಯಾಗೆ ಎಂಚ ಉಳ್ಳರು ಹಾಯ್ ಫ್ರೆಂಡ್ ನ ಪಪ್ಪ ತುಳುವಾರ್ ಪೂಜಿ ನಂಗೆ ದೇವಸ್ಥಾನ ಬಂದಿಲ್ಲ ಪೂದೆ ತೊಂದ ಲಕ್ಷ್ಮಿ ಈಗ ಕಾಮಿಡಿ ಬಂದು ಅಲ್ಲಿ ತಾವರೆ ಬುರದೆ ತೊಂದಲ್ಲಿ ಹೂ ಗುಲಾಬಿ ನಾನೊಂದು ತೊಂದೆ போய் ದೇವಸ್ಥಾನ ಎಂಚಿನದು என்ன ದೇವಸ್ಥಾನ ಇದು கோயில் என்ன கோயில் இது பெருமாள் கோவில் ತಿರುಪತಿ ಪೆರುಮಾಳ್ ದೇವಸ್ಥಾನ ಪ್ರಸಾದ ಕೊರಿಯರು ಒಂದು ಕರ್ಡ್ ರೈಸ್ ಪುಳಿಯೋಗರೆ ಲಕ್ಷ್ಮಿ ಬೇತಿನಿ ಬದುಕುಲೊಂದಲು ಮಿತ್ತು ಬರ್ಪುಜಿ ಒಂದು ಒಂಜಿ ದೇವರನ ಒಂದು ಎಂಚಿನವು ಗರುಡ ఒక ಉಲಾಯ್ಡ್ ಪೂರ ವೀಡಿಯೋ ತಪ್ಪರೆ ಬುಡುಪುಜೇರು ಕರ್ಡ್ ರೈಸ್ ಒಕ್ಕ ಪುಳಿಯೋಗರೆ ದೇವಸ್ಥಾನದಲ್ಲೇ ಪೋಯದ ಇದು ತಪ್ಪರೆ ಬುಡ್ಚೇರು ಎಂಚಿನ ವೀಡಿಯೋ ತಪ್ಪರೆ ಬುಡ್ಚೇರು ದೇವಸ್ಥಾನ ಹೋದು ಭತ್ತ ಸಾಕು ಅದು ರಿಕ್ಷಾದೇವ ಎಂಗಳಿಗೆ ಕಾಸುಗಳು ಅಡೆ ಮಲ್ತೆ ಏನಂತ ಅದಾದನಪ್ಪ ಸತ್ತೊಂದು ಗೊತ್ತಾನ ರಿಕ್ಷಾದಕ್ಲ ಏತು ಮಂಗೆ ಅನ್ಪೀರು ನಾನು ತೂನ ಪೆಟ್ಟಿಸ್ಲಾಗ ಒಳ್ಳೆ 80 ರೂಪಾಯಿ ದಡೆ 80 ರೂಪಾಯಿ ತಂದೆ ದೇವಸ್ಥಾನ ಹೋದು ನಾನೇ ವನಸ್ ಮಲ್ತೀನಿ ಟೈಮ್ ಅಂತ சொல்லிட்டு ಯಾವ அவங்களுக்கு புரியாது எனக்கு மணி சாப்பிடலையா நான் சாப்பிடல தம்பியா வெக்க போறா பாடி உட்கார்ந்து இருடி தண்ணி சீட் போடுறேன் ஜெஞ்சி சுக்கா அது முருமீன் ஃப்ரை மட்டன் என்னது இது ஈரல் சொன்னா என்ன சொல்லுவாங்க அதுக்கு இங்கிலீஷில் மட்டனு கிரேவியா மட்டன் கிரேவி இல்லை அது மட்டனோட ஹார்ட் அது ஹார்ட் இருக்குல்ல மட்டன் ஓகே ಇದು ಒಂದು ಎಟ್ಟಿ ಫ್ರೈ ಒಂದು ಕಬಾಬು ಒಂದು ಮಟನ್ ಗ್ರೇವಿ ಇನ್ನೂ ಇருக்கு ಚಿಕನ್ ಗ್ರೇವಿ செஞ்சுத ரசம் அது உட்காந்துக்காங்களா
வீட்டை கிழிஞ்சிட போடுங்க பையன் இருக்கணும். நீங்கள் உட்காருங்க. நான் இப்போ சாப்பிட மாட்டேன், லேட்டாக ஆக மாட்டேன். ஆமாம், நீங்கள் காலையிலே சாப்பிடல, சாப்பிடுங்க. நான் காலையில் கொஞ்சம் கஞ்சி குடித்தேன், பழைய கஞ்சி வச்சுருந்தேன் சாப்பிடும். சிக்கன் இது ஆனியனா? ஆனியன் அடி இது? ஆமாம், முழுசாக போட்டுது. சூப்பு காரம் கம்மியா? சூப்பு நல்லா இருக்குமா? காரம் இல்லைல்ல, கரெக்டாக சரியா. அப்படியே சாப்பிடணும், அப்படியே சாப்பிடணும். முள்ளெல்லாம் அப்படியே சாப்பிடணும். அப்படியே சாப்பிடணும். மறுமணம் விட்டு நல்லா முள்ளு தெரியவே மாட்டேங்குது. தெரியாது, சாப்பிடணும். நீங்கள் போட்டோ எடுக்கிறீங்களா? என்ன ப்ரோக்ராம்? சொல்லுங்க. பலே பலே வனஸ் மல்புகா. பலே பலே வனஸ் மல்புகா. பலே பலே வாங்க வாங்க சாப்பிடுவோம். டம்ளரா? ஓகே. வைக்க சொல்லுங்க. பலே பலே வனஸ் மல்புகா. பலே பலே வனஸ் மல்புகா. மல்புகா மல்புகா. ரசி சொல்லு ஒரு டைம். சொல்லுடி பாவதன் நீ சொல்லுடி. சொல்லு பலே பலே. சொல்லு ஒரு வார்த்தை சொல்லு. பலே பலே. இல்ல பலே பலே. ஓடி எட்டி ஓடிச்சு. எதுக்கு எனக்கு போடுற? எல்லாத்தையும் எட்டி எட்டி இங்கே போடுது. எங்க தம்மனை எங்களுக்கு தம்மன் எங்களை லட்சுமி மற்றதே அது கிடையாது. நண்டு ப்ரெஷர் கிடையாது, மட்டன் தான் ப்ரெஷர். உப்பு தான் ப்ரெஷர். உப்பு கம்மி பண்ணுறப்ப ப்ரெஷர் ஏறாது. உப்பு தான் நிறைய இருக்கக்கூடாது. காரம், புளிப்பு, உப்பு அதை கண்ட்ரோல் பண்ணால் ப்ரெஷர் இறங்கிடும். இதெல்லாம் சாப்பிட்றதுனால நமக்கு ப்ரெஷர் ஏறாது. அது இல்லை, அதுவும் அந்த ஒரு மாதிரி ஞாபகம் இருக்குல்ல, அதை படுக்க வைக்கும். அது எதுக்குடா ஏற மாட்டேங்குது? சரியா போடும் நீ. இந்த பொட்டு டாக்டர் அது பண்ணாத உண்டி நான் எச்சாத நீங்களே வெங்க பேசாரு பிபி ஏறுதுன்னு சக்கமா தந்துடல. இத்த சரி வச்சுனா இது உள்ட்ட போட்டுட்டு அப்பதான் நல்லா போட்டுட்டு கொஞ்சம் டாக்டர் மரம் ஜாஸ்தி இருக்குது. இதுதான் கரெக்டு. அப்போதான் ராங் போட்டேன். நீ எது கீழே போட்டு எனக்கு அந்த அளவில் எது நம்ம வந்து கை குண்டு குண்டு போது காத்து போடு. இது வேறையா? ஸ்டெத்தஸ்கோப் போட தெரியாது. அந்த அளவில் ஸ்டெத்தஸ்கோப் போடுறேன். இல்லை நீ ஃபர்ஸ்ட் இதுதான் எடுத்தேன். நீ காத்து இல்லடி. நீ என்னடி பண்றியா? ஃபர்ஸ்ட் காத்து போடு. இங்க உன்னையே நீனே செக் பண்றியா? முதல்ல சப்பை கேக்குதா? இல்ல நீ கலகாத இந்த மாதிரி இருக்கா? டாக்டரே ஸ்டெத்தஸ்கோப் இருக்கு. இது செக் பண்ணிக்கிறது. இல்ல டக்கு பண்ணு. தட்டு கேக்குதா? அத்தாடி காது போச்சு. கரெக்டா இருக்கு. வையப்பா இது என்னடி போட்டு வச்சிருக்கே? நீயா என்ன எதுக்குடி இந்த டார்ச்சர் பண்ற? நீ பேசாத. நீனே கச்சாக் பண்ணு. ஐயோ கேமரா. டாக்டர் இந்த டாக்டர் பேஷண்ட் செக் பண்ணு. இந்த மாதிரியா வேஷம்? எப்படியா எடுக்கிறது? இங்க பாருங்க. கரெக்டு தான். இப்பதான் ஏறுது நல்லா. எஞ்ச புடா போச்சோ. நான் இதை டைட் பண்ணிக்கோ. உடச்சு வச்சிருவேன். என்ன மங்களூர் போங்க உடஞ்சிருச்சு. கைடு கொஞ்சம் கொஞ்சம் என்ன கேக்குது? எப்படி நரம்பெல்லாம் உடச்சு வச்சது? இங்க லூஸ் பண்ணிக்கணும் மெதுவா. இங்க கை வச்சுக்கோ. ஓகே டி பிபி ಅವಳು ಬಿಪಿ ಚೆಕ್ ಮಾಡ್ತೀನಿ. ಯಾವ್ದು ಜಿತ್ತೆ ಮೂರು ಚೆಕ್ ಮಾಡ್ಕೊಂಡು கேக்குதா? கேக்குதா?
நின்றுச்சா? 130 கேடுச்சு. எப்போ நின்றுச்சு? அதுக்கப்புறம் நீ எடுத்துட்டே நின்று. மாலாஜி படை செக் பண்ணது எங்கேயாவது ஒரு இடத்துல கேட்கும், எங்கேயாவது ஒரு இடத்துல கேட்காது. அது ரெண்டுத்தையும் நோட் பண்ணி சொல்றேன். எங்கேயுமே கேட்கல. இப்போ பார்த்து தானே என்னதுன்ட்டு எனக்கு தெரியலையே. இது பண்ணல அந்த பிள்ளை எனக்கு எல்லாம் வச்சுட்டு அக்கா உங்களுக்கு ஒண்ணுமே வரல. உங்களுக்கு அது சவுண்ட் கம்மியாகுதோ அப்போ திரும்ப ಒಂದು ನರ್ಸ್ ಮೇರೆ ಡಾಕ್ಟರ್ ನಿಜವಾದ ಇತ್ತ ಡಾಕ್ಟರ್ ಏನು ನರ್ಸ್ ಚೆಕಪ್ ಮಾಡ್ತು ಒಂದು ಲೇರು என்ன கேக்குது ஓ மேடம் டாக்டர் லேடி எத்தனைச்சு இங்க இருந்து இது வரைக்கும் கிடைச்சு 140 100 அதுக்குள்ளதான் கிடைச்சு இங்கே கேடுச்சா? இங்கே போயிடுச்சுல சவுண்டு? இங்க போயிடுச்சு இந்த கோடு தானே? அதோட அப்போ 100. இந்த கோடில் கேடுச்சா? ஆமா இது கொஞ்சம் இறங்கி எல்லாம் கேடுச்சு 140. எனக்கு எவ்வளோ இருந்துச்சு? உங்களுக்கு 140 90 90 ಜಾಸ್ತಿ ಅದು ಬಾರ್ಡರ್. ನೀನು ಪ್ರೆಷರ್ ಮಾತ್ರ ಕೊಡ್ತಾನೆ ಇಂಚೆ ಏರಕ್ಲ ಮಿನಿ ಪ್ರಾಬ್ಲಮ್ ಇತ್ತಂಡ ಜಾಸ್ತಿ ಕೊಜಪು ತಿನ್ಲೆ ಬೊಕ್ಕ ನೆಯ್ತ್ ಐಟಮ್ ತಿನ್ರವಲ್ಲಿ ಅப்புறம் என்ன சொல்ல சாப்பிடுறது ತಿನ್ನಕ್ಕೆ ಸತ್ರುಮ ಯಾವ ಎಂಕ ವನ್ಯಾವೆ ತಿಂದು ಸಾಯಿಲ್ಲ ಅಂದಾಲು ಮೋಲು ಸೊಪ್ಪಾ ನಾಯಿ ನಿಕ್ಲಿಗೆ ಜಾಸ್ತಿ ಪ್ರೆಷರ್ ಇತ್ತಂಡ ದಾದಾಲ್ ಪೋಡು ಕೊಜಪು ಜಾಸ್ತಿ ತಿನ್ನೋಡು ಬೊಕ್ಕ ಮಟನ್ ತಿನ್ರವಲ್ಲಿ அப்புறம் என்ன சிக்கனா? சிக்கன்லாம் சாப்பிடலாம். மட்டனு கொலஸ்ட்ரால் உள்ள ஐட்டம் எதுவுமே சாப்பிடக்கூடாது. சீ ஃபுட் சாப்பிட்டுக்கலாம். ஃபிஷ் பூரா தின்ல சாரி தின்ல இல்லையா? ஃப்ரைடு ஐட்டம் சாப்பிடக்கூடாது. அந்த ஃப்ரை மாதிரி தின்ன ஓல தின்றல கட் மாதிரி தின்றதா ஓகே. கறியில இருக்க ஃபிஷ் சாப்பிட்டுக்கலாம். இந்த பிரஷர் தக்கலக்கு டிப்ஸ் ஓகே. என்னடி சொல்ற நீ? உன்னோட தமிழ்ல சொல்லு. இவளை அடிச்சு கொன்றுங்க எல்லாமே நல்லதா ஆயிடும்.